Hi friends, welcome back to our channel. So, in this video, we will join the Telegram channel. Join in the video description, the Telegram channel link. Click on the alarm and join. So, this is the application launch channel. First, we will post Telegram and we will payment proof. Okay friends, so video kalau pora dengan mana Telegram lah join pernah, ada kapan anda channel subscribe pernah mana arah berpatut terpinga subscribe pani itu kuda kabel pernah klik pani all abdi option set pani macam konga, apabila nama channel upload pernah video selama engkau notification malam dorang, so ippo angkau nama video kalau pula and once more video full up pernah. Okay friends, so the video pakar elar kemeh anda pada na yellow trend ruba anda pernah free anda kadek apa dem, so itu poyi lah, na anda live demo apa ni kamsir pan, adapati just anda pada na orang nimshat lah anggul full na explain pani itu, aduk aparama anda pada na full tutorial anggul pani kami ke aparama kaya, okay first anda pada na the app learning just register pernah tu malima sign up mana so anggul nur ruba terbang, aduk aparama anda pada ni anda ur 90 tonu tombor ke recharge pana, so recharge pana aduk aparama, so selama instant anggul nak kuda proses, selama live anda pani kamsir pan, aduk aparama anggul balance anda pada na sign up mana soda Sekitar 599 rupiah. Ada kapan anda pernah ni? Anda VIP one recharge anda pernah membeli, orang ambora kini recharge pernah. So recharge pernah kapan? Mungkin balance anda pernah 599 rupiah. Ada kapan ni? Anda urup 10 order anda pernah daily complete pernah. Anda bagel ni anda 10 order complete pernah membeli, urup 22 puli pernah tegas orang balat lama diri rupiah. Total anda pernah 599 rupiah anda pernah diri rupiah. Okay, so ipun anda pernah ni? Anda semua complete pernah murid kapan? Withdraw portingnya pernah. Unggul ke 499 rupiah anda recharge pernah. Unggul ke profit anda pernah ni? Anda total diri rupiah amount Kalau ainu telo turba, so itu semua ni nih withdraw pentingnya, apa nang ulg ke profit untuk yellow turun turba, untuk apa nang ulg bank account lah credit tau, okay? Ipan nang ulg soalnya dalam kadang mario ikhun, nareber untuk apa nang skip pende value umpoir pingya, so nambah dong ulg ke nang itu panna mudiyah, so untuk video nambi full lah untuk paringya, so anak amount me yang ainu telo turba receive air ke. Skip panah apa tinggal panah kandipa, unggul kum puriom. Isiya, semuanya ramai untuk panah inda elu teran terbaik untuk panah just ur anjel untuk patrim shoto kula, nama dia bank account kerjitukamudiom. Ur pakka wana ur application, an adu matto mulama, na untuk panah ni ada ramai katanya padatila, unggul ke virupam merinda matto panah podo makewa. Okay video fulla paringa, thank you. Okay friends, so website itu link untuk pada na description ke kila anda kurudirga link ya klik paninga apa na unggul ke inda madhi oru page untuk varum. So dalam anda memandu pana enter account name abdin dalam unggul ya name untuk kurudukonga. Adat untuk pana phone number kurudire send code abdin kurudinga apa na unggul phone number ko OTP varum. Ando OTP in dalam enter pante password confirm password kurudukonga. Selama me kurudat kaparma enter invite code abdin dalam already attach lelancha apa na betunga. Illa apa na description ke kila anda na kurudirga. Ado untuk kurudat kaparma register abdin dalam klik paninga. So register klik panada kaparma unggul ke sign in pada madhi again untuk pana kekum. So ini dalam anda unggul dia mobile number and password kurutre sign in panjang, so sign in panada kapar ma, orang lalu ke sign up bonus orang nurba kurupangan, adi yang dah terlalu check panom update ini, saya mau soltan wait panangan. Friends, orang lalu app orang interface untuk panah seperti darikum, so ini lalu panang ke profile madu orang option terkuparangan, ini lalu klik panjang, so ini lalu panang orang lalu ke available balance update soltu orang nurba add panir pangan, so ini lalu anda nih grab panada mula mada anda money add panamuri, na starting leh solnam, so ini lalu anda nih free awang grab panla, illa anda recharge panih grab panla, na rendeme soltan, seperti ini rada na live awe show panih kami kira, so na video skip panama paringa kawa. Okay friends, sebab anda home page jundinya, apa nak, anda kini daratlah anda grab pada dengan option kuriter pangan, ini mission all abdin solte, or all option kuriter kanga pangan, ini anda pernah VIP 0, 1, 2, 3, 4, 5 abdin solte, kita datang or option kuriter kanga, sebab VIP 0 itu anda pernah, anda free a kuriter, 100 ribu anda pernah, ini rencana apa, nama kita eligible, ini lah nama free anda pani kelam, daily anda 8 order anda, ini lah anda ikut, okay VIP 1 lah, nama anda pernah, 90 tonu tombol lagi recharge pernah, nama rendeme soltan, rendeme live demo apa pani kami kira, okay, so first anda pernah ini VIP 0 orang anda open mani kami kira, sehingga open dubbing soroter itu barangnya itu anda klik panikalam, sehingga VIP jiralah daily anda pada na 8 order anda complete panikalam, anda order sama seperti complete panno apa na ini anda, ulah anda itu kaparma ini order grabbing dubbing soroter itu barangnya itu anda klik panikonga, ini klik panada kaparma anda kini nama di timing ori, anda adiwe grab aikyo mukjawa, okay, panam anda itu klik panikalam.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராப் வந்து ஆகும். ஸோ கிராப் ஆனதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். இங்கே சமிட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து ஆர்டர் சப்மிட்டிங் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு வேளை உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பாருங்கள் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அகைன் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்மளுக்கான கமிஷனும் இந்த இடத்துல ஆட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணதுனால நம்மளுக்கு 0.30 காசு ஆட் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த ஃப்ரீயாக கொடுக்குறதுல 8 வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது பாருங்கள். ஸோ இந்த விஐபி 1 நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணியே உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ வந்து க்ளோஸ்டுன்னு இருக்குது. ஸோ க்ளோஸ்ட் அப்படின்னா வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணாதான் அது வந்து ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 499 ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே நான் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம், இல்லை பண்ண விட்டுருங்க. நிறைய அப்ளிகேஷன் இருக்குது ஃப்ரீயாக, அதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விருப்பப்பட்டு தான் நான் வந்து இப்போ 499 ரீசார்ஜ் பண்ணுறேன். அதனால் உங்களை யாரையுமே நான் கட்டாயப்படுத்தலை, உங்களுடைய ஓன் ரிஸ்க். ஓகேவா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மேலே ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அதை வந்து நான் கிளிக் பண்ணிடுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரீசார்ஜ் ஆப்ஷனுக்குள்ளே போகுது. இப்போ வந்து அமௌண்ட்டை நான் வந்து 499 செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் வந்து வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் கிட்ட வெயிட் பண்ணி நம்ம வந்து ஓகே கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தா ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 499 அப்படின்னு போட்டு எக்ஸ்பயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிற டைமிங் ஓடிட்டுருக்கு பாருங்கள். இந்த டைமிங்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். அவங்களுடைய யூபிஐ ஐடியும் இந்த வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம காப்பி பண்ணி பேடிஎம் மூலமா நம்ம பே பண்ணிடலாம் ஒரு 499 ரூபா. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து டேட்டா பேடிஎம் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மணி டு எனி ஒன் இதை வந்து கிளிக் பண்ணி இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுக்குறேன். ஓகே, யூபிஐ ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொடுத்துட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேம் வந்து வந்துருச்சு, பல்வந்த் சிங் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து பே எவ்வளோ 499 கொடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பே வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து மேபி பிளாக்காக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ஏன்னா ப்ரைவசி பாலிசி அப்படின்றதுனால. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 499 நம்ம வந்து பே பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டா அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம், அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூடிஆர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி வருது. அதாவது நம்ம ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறமா யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும். அந்த நம்பரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ரிட்ரைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து எல்லாமே பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர். இதை நான் அப்படியே காப்பி பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேஸ்ட் பண்ணி ரிட்ரைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா இங்கே ரிட்ரைவ் கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த யூபிஐ ரெஃபரன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2-3 வாட்டி கொடுத்து பாருங்கள். கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஃபெயில்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஸோ நீங்கள் அந்த பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்க, இல்லை 1 நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அமௌண்ட் ஆட் ஆன மாதிரி நீங்கள் வந்து வந்துடும். ஓகே ஓகேவா? ஸோ எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே கட்டாயப்படுத்தலை, உங்களுடைய விருப்பம். ஓகேவா? நான் யாரையுமே இதை ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்ல, பண்ண வேணாலும் சொல்ல, உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. ஸோ நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா எனக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் வேணாம் ப்ரோ, ஃப்ரீயாக தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் ஓகே. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 599 நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டேன். ஸோ 499 பண்ணேன் ப்ளஸ் 100 ரூபாய் சைன் அப் போன சேர்த்து எனக்கு 599 என்னோடய வேலத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொஃபைலில் கிளிக் பண்ணி அப்கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க பாருங்கள், இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஐபி 0 எனக்கு ஃப்ரீ. ஓகேவா? ஸோ அது இப்போ விஐபி 1 தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ண போகிறேன். இப்போ வந்து பேலன்ஸ் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் 50 ரூபீஸ் இதை நான் வந்து கிளிக் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இந்த விஐபி 1 நீங்கள் வந்து கேட்கலாம், விஐபி 1 அப்கிரேட் பண்ணுறதுக்கு 50 ரூபா தான் ப்ரோ, அப்போ நான் சைன் அப் போனஸாக கொடுத்த 100 ரூபாயை வச்சு நான் வந்து அதில் நான் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ கரெக்டு தான், நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நினச்சேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விஐபி 1க்குள்ளே போகணும் அப்படின்னாலே 400 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும், ஸோ 499 பண்ணியிருக்கணும். அங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 499 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதில் நம்ம விஐபி 1ல என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா நீங்கள் வந்து வித்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிலேருந்து பண்ணிக்கலாம், சாரி வித்ட்ரால் வந்து 9 டைம்ஸ் பண்ணிக்கலாம், இதில் வந்து 1 டைம் தான் பண்ண முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 10 ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது. விஐபி 2ல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் 299 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 11 ஆர்டர் அது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு விஐபிக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே, ஸோ அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமில் போய் நான் வந்து விஐபி 1 இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ விஐபி 1 நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஒரு ஆர்டர் எல்லா ஆர்டருமே சேம் தான், நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒன்று பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிடுறேன். ஸோ இங்கே வந்து டைமிங் ஓடி முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் வந்து கிராப் ஆகும். ஓகே, சப்போஸ் ஃபெயில்டுன்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அகைன் வந்து ஒன்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்சஃபிஷியன்ட் அவைலபிள் பேலன்ஸ் அந்த மாதிரி வந்து அப்படின்னா நீங்கள் வந்து அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேவா? ஓகே, வெயிட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆர்டர் அப்படின்னு சொல்லி வந்துச்சு பாருங்கள். ஓகேவா? ஸோ ஃபெயில்டுன்னு வந்ததுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லியாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு ஆர்டர் டோட்டலாக பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒன்று பண்ணதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணதுக்கே 3 ரூபாய் கிட்ட வந்து கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கனா ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் கேப் நீங்கள் வந்து இதில் 10 பண்ணலாம், அதில் வந்து ஒரு நாளைக்கு 8 பண்ணலாம், ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு அவைலபிள் பேலன்ஸில் ஆட் ஆயிடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுனாலும் பண்ணலாம், இல்லை அப்படினா நீங்கள் வந்து ஃப்ரீயாக அந்த VIP 0 ஸோ இதில் நீங்கள் வந்து பண்ணி கூட ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே நான் வித்ரா பண்ணிக்க வைக்க போகிறேன். 552 ரூபாய் இருக்குது, அப்படியே நான் வித்ரா பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து வித்ரா அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே வந்து கேட்குது. இப்போ நான் பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அடுத்து ஷோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் லைவாக உங்களுக்கு விட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஸோ அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா ஸோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிட்டேன். லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஸ்பேஸை தாண்டி இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஓகே, ஸோ பெரிய இமெயிலாக வந்து இருக்கக்கூடாது. இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமமான ஸ்பேசஸ், உங்களுடைய நேம் ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ பார்த்தாலே மினிமமாக தெரியும்ல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வச்சுருந்தேன். ஸோ அந்த இமெயிலை கொடுக்கும்போது எனக்கு வந்து அசெப்ட் ஆகலை, லோடிங்கில் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. 5 நிமிஷம் கிட்ட வந்து ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ட்ரை பண்ணேன், அப்பயும் எனக்கு வரல. இப்போ டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு, அதாவது என் பேர் போட்டு அப்புறம் நார்மலாக gmail.com அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் வந்து இருந்துச்சு. அந்த இமெயிலில் கொடுத்து எனக்கு வந்து உடனே சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வித்ரா கொடுக்கும்போது இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி இமெயில் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, 552. ஸோ அதை நான் அப்படியே கொடுத்து வித்ரா வந்து கொடுக்குறேன். ஓகே, 552 இப்போ நான் வந்து கொடுத்துறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ என்டர் அமௌண்ட் அப்படின்றதுல 552 கொடுத்துட்டு இப்போ நான் பாஸ்வேர்ட் கொடுத்துட்றேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வித்ரால் நோ அப்படின்றத நான் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, வித்ரா பண்ணுறதுக்கு 10 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவது. நான் வந்து ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 10 ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இங்கே வந்து பாருங்கள், கம்ப்ளீட்டட் ஆர்டர்ஸ் அப்படின்னு போட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வித்ரா பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அமௌண்ட் வந்து 571 ரூபாய் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நான் அந்த அமௌண்ட்டை அப்படியே கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வித்ரால் நோ அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி, ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேவா? இப்போ நான் வந்து அந்த வித்ரால் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஷோ பண்ணுறேன், வித்ரால் கார்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 571 ரூபாய் பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. ஸோ மேலே டைமிங் வந்து பாருங்கள், கரெக்டாக 10:32 ஆகுது. ஓகேவா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரத்தில் எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டும் எல்லாமே ஷோ பண்ணுறேன். May 29 நான் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:32. இப்போ எனக்கு பேமெண்ட் எவ்வளோ நேரத்தில் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ 571 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் பாஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்துருச்சு. ஸோ எனக்கு 2 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10:32 உங்களுக்கு ஷோ பண்ணேன், 10:34 எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்துட்டாங்க. ஓகே, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மேலே வந்து ஷோ பண்ணுற மேலே வந்து பாருங்கள், 571 ரூபாய் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் போட் டெக்னாலஜி அப்படின்ற நேமில் சென்ட் பண்ணியிருக்காங்க. நான் பேடிஎம்குள்ளே போய் நான் உங்களுக்கு ப்ரூஃப் ஷோ பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்கள், ரிசீவ்டு ஃப்ரம் ஸ்விஃப்ட் போட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 571 ரூபாய் எனக்கு சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ 100% பக்காவான ஒரு ஆப்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். அமௌண்ட் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் ஒன் மோர், ஸோ என் ஃப்ரெண்டு வந்து இதில் எவ்வளோ பேமெண்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300, அதுக்கப்புறம் ஒரு 300, அதுக்கப்புறம் ஒரு 440, அதுக்கப்புறம் ஒரு 796, அதுக்கப்புறம் ஒரு 790, அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 696. ஓகே, ஸோ இவ்வளோ பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து எடுத்திருக்காரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் பாஸ் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. பக்காவாக பேமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி ஒரு 3308 ரூபாய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ அவரோட டீமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறது மூலமா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது மூலிமாவும் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் மட்டும் ஏர்ன் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருங்க. அண்டு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய லிங்க்கை கொடுத்து அது மூலமா ரெஃபர் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். சி யூ, பை பை, தேங்க்யூ.